ஃபாரின் சரக்கு மூவி பத்திரிகையாளர் சந்திப்பில் படக்குழுவினர் கலந்து கொண்டு பேசியதை தற்பொழுது காணலாம். பீப்புள் எல்லாருக்குமே வணக்கம். ஆக்சுவலாக என்னோட பேர் பிரகாஷ் ராஜ். நான் அந்த ஃபாரின் சரக்கு படத்தில் எடிட்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து விக்னேஷ் ப்ரோக்கும் கோபி ப்ரோக்கும் வந்து என்னோட தேங்க்ஸ், எனக்கு இந்த படத்தில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. ஃபர்ஸ்ட்டு விக்னேஷ் ப்ரோ வந்து இந்த ஸ்டோரி என்கிட்ட சொல்லும்போது கொஞ்சம் புரிஞ்சும் புரியாத மாதிரி அந்த மாதிரி தான் இருந்தது. பட் எடிட் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறமே எனக்கு படம் இன்னும் சரியாக புரியலை. ஒரு 20 days வரைக்கும் எங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டோரி லைன் என்னன்றதை என்னால் கேட்ச் பண்ணவே முடியல. பட் அவரோட விஷன் வந்து கம்ப்ளீட்லி வேறு. நான் எடிட்டரை நான் என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, நான் ஒரு டூல், டேரக்டருக்கு நான் ஒரு டூல், படத்தை வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் அதாவது ப்ரொடியூஸ் பண்ணி வெளியே கொண்டு வர்றதுக்கு நான் ஒரு டூல். அவர் என்னை அழகாக யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லணும். படம் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. கண்டிப்பாக July 8 எல்லாருமே போய் தியேட்டரில் கண்டிப்பாக பாருங்கள். தேங்க்யூ. என் பேர் சிவநாத் ராஜன். நான் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர். இது என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம். இதே மாதிரி தான், இது எனக்கு மட்டும் இல்லை, என்ன மாதிரி ஒரு 300 மெம்பர்ஸ்க்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபிலிம். எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கோம். அதையும் தாண்டி எவ்வளோ முடியுமோ எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோயும் கொடுத்துட்டோம். ஸோ இனி இது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எங்கே போய் சேர்க்க முடியுமோ அங்கே சேர்த்துருவீங்கன்னு தெரியும். அவ்வளோதான், எனக்கு இது மேலே சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. தேங்க்யூ, பை பை. எங்கள் அழைப்பை ஏற்று வந்த அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் சோசியல் மீடியா பீப்புளுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். நான் கோபிநாத், ஃபாரின் சரக்கு படத்தோட ப்ரொடியூசரும் ஒன் ஆஃப் த லீட் கேரக்டரும் பண்ணியிருக்கேன். இந்த படம் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா, நான் டைரக்டர் விக்னேஸ்வரன், சுந்தர் 3 பேருமே வந்து செயிலர்ஸ். நாங்கள் ஷிப்பில் ஒர்க் பண்ணும்போதே நிறையா ஷார்ட் ஃபிலிம்ஸ் ட்ரை பண்ணியிருக்கோம். அந்த டைமில் நிறையா பேர் பார்த்துட்டு எங்களுக்கு கொடுத்த கான்ஃபிடென்ட் என்னென்னா, அஸ் அ டீமாக நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, உங்கள் கண்டென்ட்டும் ரிச்சாக இருக்குது, ஒரு பெரிய படத்துக்கான எஃபெக்ட் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாங்க. நாங்களும் ஓகே, இண்டிபெண்ட்டாக நாமளே ப்ரொடக்ஷன் ட்ரை பண்ணலான்னு முடிவு பண்ணோம். அப்போ வந்து நான் டேரக்டர்கிட்ட கேட்டேன், எந்த மாதிரி ஸ்கிரிப்ட் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னப்போ அவர் ஒரு 2-3 ஸ்கிரிப்ட் ஆல்ரெடி சொன்னாப்புல. இந்த ஸ்கிரிப்டெல்லாம் ஓகே ப்ரோ நல்லா இருக்குது அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவரே ஒரு பாயிண்டில் வந்து என்ன சொன்னார்னா, ஃபாரின் சரக்குன்னு ஒரு ஸ்டோரி இருக்குது, அதை நான் சொல்கிறேன், அது ஃபஸ்ட்டு படமாக பண்ணுறதுக்கு இது நல்லாயிருக்கும், ஒர்க் அவுட் ஆகும், நீங்கள் ட்ரை பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாப்புல. சரி ஓகே சொல்லுங்கள், நரேஷன் சொல்லுங்கன்னு சொன்னாப்புல. ஃபஸ்ட்டு ஒரு நரேஷன் சொன்னாப்புல, நல்லா இருந்துச்சு, எக்ஸைட்டிங்காகவும் இருந்துச்சு. அப்புறம் வந்து நான் ஒன்று தான் கேட்டுட்டேன், ப்ரோ இது நல்லா இருக்குது, பண்ணக்கூடியதாக இருக்குது, பட் நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் ஏதாவது யூனிக்காக பண்ண முடியுமா அப்படின்ட்டு ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட்டாக கேட்டேன் அவர்கிட்ட. இன்னும் கொஞ்சம் உங்கள் இமேஜினேஷனை புஷ் பண்ணுங்கள், இன்னும் ஏதாவது பண்ண முடியுமா அதில் அப்படின்ட்டு. ரொம்ப டைம் எடுத்துக்கல. நாங்கள் இதெல்லாமே வந்து ஷிப்பில் இருக்கும்போதே நடந்துச்சு ஸ்கிரிப்டிங்கு. ரொம்ப டைம் எடுத்துக்கல. அவர் சவுத் சைனா சீலேருந்து நாங்கள் சிங்கப்பூர் ஸ்ட்ரெயிட் வர்ற அந்த 2 days அவர் இன்னொரு வெர்ஷன் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணிட்டு வந்து நரேஷன் பண்ணார். அது வந்து அஸ் ஆடியன்ஸாக எனக்கு ரொம்ப எக்ஸைட் பண்ணுச்சு. அஸ் ஆக்டராகவும் ஃபஸ்ட்டு படமாக லான்ச் பண்ணுறதுக்கு இதை விட்டுறக்கூடாது, இப்படி ஒரு ஸ்கிரிப்டை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அவர் மேலே இருந்த டைரக்டர் விக்னேஸ்வரன் மேலே இருந்த நம்பிக்கையும் அந்த ஸ்கிரிப்ட் கொடுத்த கான்ஃபிடென்ஸும் தான் என்னை ப்ரொடியூஸும் பண்ண வச்சுச்சு. நான் மட்டும் ப்ரொடக்ஷன் பண்ணல, இந்த நெப்டியூன் சேலர்ஸ் ப்ரொடக்ஷன் ஆரம்பித்தது வந்து எங்கள் 3 பேர் தான். நானும் ப்ரொடியூசர், அவங்க 2 பேர் கோ ப்ரொடியூசர். இப்படி தான் எங்கள் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. ஓகே அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு லாக்டவுன் எக்ஸ்டென்ஷனால் நாங்கள் ஷிப்லேயே எக்ஸ்டெண்டடாக இருக்கிற மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் எப்போ ஃப்ளைட்ஸ் கிடைக்குது, எப்போ ஊருக்கு வரோமோ நம்ம ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணோம். ஓகேன்ட்டு ஊருக்கு வந்தோன்னா ப்ரீ ப்ரொடக்ஷன் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணோம். எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால சேலஞ்சஸ் இருந்துச்சு. ஆஸ் ஆக்டராகவும் சரி, எங்கள் டீமுமே புதுசுங்கிறதுனால டேரக்டரே எல்லாத்தையுமே அவர் ஷோல்டரில் எடுத்துகிட்டு எங்களை நல்லா ட்ரெயின் பண்ணார். அவுட்புட் நல்லா வரணும் ப்ரோ, நம்ம இதுக்கு முன்னாடி பண்ண ஷார்ட் ஃபிலிம்ஸ்னால் ஒரு லைட் ஹார்ட்டடாக பண்ணிட்டோம், இது கொஞ்சம் சீரியஸாக பண்ணணும் ப்ரோ அப்படின்னு சொன்னாப்புல. சரி நாங்களும் சீரியஸாக ஒர்க் பண்ணோம். ப்ரொடக்ஷனும் நல்லா போச்சு. சேலஞ்சஸ் இருந்துச்சு எங்களுக்கு. அஸ் அ ப்ரொடக்ஷனாக வந்து எனக்கு பெர்மிஷன்ஸ் நிறைய இடத்துல கிடைக்கல. அந்த ஷார்ட் ஸ்பேனில் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. சில இடத்துல பெர்மிஷன் நிறையா கிடைச்சாலும் அவர் விஷனுக்கு மேட்ச் பண்ண முடியல. அதனால் கொஞ்சம் நிறைய காம்ப்ரமைசஸும் ஆச்சு. விடவும் இல்லை. அவர் எனக்கு தெரிஞ்சு டீமில் எல்லார்ட்டையும் மேக்ஸிமம் ஃபுல் த்ராட்டில் வாங்கிட்டார். ஃபுல் எஃபர்ட் போட்டு எல்லாரோட ஃபுல் எஃபர்ட்டையுமே வாங்கிட்டார். அண்ட் ஃபைனலாக அவுட்புட் பார்க்குறப்ப அவர் என்ன ஸ்க்ரீன் பிளே எனக்கு நரேட் பண்ணாரோ அதை விட ஒரு லெவல் கூட தான் இருந்துச்சு. ஆஸ் அ டேரக்டராக அவர் அங்கே ஜெயிச்சிட்டார். அது ஆஸ் அ ப்ரொடியூசராகவும் ஐம் ஹாப்பி, ரொம்ப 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 ஹாப்பி. அதாவது நாங்கள் என்ன சொல்கிறது, நாங்கள் ஒரு காம்பேக்ட் பட்ஜெட் தான் ஃபிக்ஸ் பண்ணோம் ஆஸ் அ நியூ கம்மருங்கிறதுனால. அந்த பட்ஜெட்டுக்குள்ளே படம் பண்ணணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தோம். அதை தாண்டி பட்ஜெட் போச்சு. ஆனால் அது படமாகவே எடுத்துக்கிச்சுன்னு நான் எடுத்துக்கலாம். அது வந்து படத்தை ஷேப் தான் பண்ணுச்சு. எனக்கு எக்ஸ்ட்ரா பட்ஜெட் போனாலும் படத்தை ஷேப் தான் பண்ணுச்சு, நல்லா ஒரு நல்ல வேர்ஷனா அப்படின்னு சொல்லி
அது எனக்கு எப்படி சொல்கிறது, நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க இப்போ கொஞ்சம் நேரத்தில், நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எல்லாருக்கும் வணக்கம். வந்ததுக்கு ரொம்ப நன்றி. என் பேர் பிரவீன் ராஜ். ஃபாரின் சர்க்கு படத்தில் மியூசிக் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டோரி ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லும்போது மைக்கேல் ப்ரோ ஷிப்பில் தான் இருந்தாங்க. எனக்கு நரேட் பண்ணதும் எனக்கு ஓப்பனாக சொன்னால் எனக்கு பயம் தான் ரொம்ப வந்துச்சு, இந்த படத்துக்கு நம்ம எப்படி மியூசிக் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. ஏன்னா ஷார்ட் ஃபிலிம் கூட நான் மியூசிக் கம்போஸ் பண்ணது கிடையாது, வெறும் ஆல்பம் சாங்ஸ் தான் பண்ணியிருக்கேன். என் ஆல்பம் சாங்ஸ் கேட்டுட்டு ஓகே என்னை நம்பி இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் அவர் தந்தார். ஸோ வாய்ப்பு தந்த அந்த மைக்கேல் ப்ரோக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப பயத்தோடு தான் ஸ்டார்ட் பண்ணேன். மைக்கேல் ப்ரோ என்கிட்ட அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ஃபிலிம் என் கூட உட்காந்துருந்து அவருக்கு என்ன எமோஷன் தேவைப்படுதோ அதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி அதை கரெக்டாக வாங்கிக்குவார். அவர் ஃபுல் என்கரேஜ் பண்ணி நிறைய விஷயம் சொல்லி கொடுத்து எல்லாமே பண்ணார். ஸோ தேங்க்யூ வெரி மச் ப்ரோ. மியூசிக்கல் ட்ரீட் கண்டிப்பாக இருக்கும் படத்தில். என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டு நான் கொடுத்துருக்கேன். படத்தில் மொத்தம் 4 சாங் இருக்குது. டைட்டில் ட்ராக் பார்த்தீங்கன்னா சிவசூர்யா பிரகாஷ்னு ஒருத்தர் பண்ணியிருக்காரு. நம்ம பேலன்ஸ் 3 சாங் நான் பண்ணியிருக்கேன். அடிச்சடியில் 2K கிட்ஸ் பேக்னு 2 சாங், அதில் 2மே நான் பாடியிருக்கேன். லிரிக்ஸ் பார்த்தீங்கன்னா சரத்குமார், 2K கிட்ஸ் பேக் வந்து பீதாம்பர் சுரேஷ் பண்ணியிருக்காங்க. 4th சாங் பார்த்தீங்கன்னா வெறும் பீட் மட்டும் வரும். அது ஃபைனலாக நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அவ்வளோதான். ஜூலை 8ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக தியேட்டரில் போய் பார்த்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க. தேங்க்யூ. எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சுந்தர். இந்த ஃபாரின் சரக்கு திரைப்படத்தில் ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஃபாரின் சரக்கு திரைப்படத்தை எடுத்த நெப்டியூன் சைலஸ் ப்ரொடக்ஷன் இந்த நிறுவனத்தில் ஒரு கோ ப்ரொடியூசராகவும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடையில் இன்றைக்கி நிற்கிறது. பல நாள் கனவு இது. நாங்கள் படம் எடுத்துகிட்டு இருக்கும் போதும் சரி, படம் எடுத்து முடிச்சுட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்கும் போதும் சரி, பல தடங்கள் பல சிக்கல்கள் வந்தது. அத்தனையும் தாண்டி இன்னைக்கு படம் ஜூலை 8 ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இங்கே ப்ரெஸ் மீட் நடத்தணும் அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. இந்த படத்தில் நிறைய பேர்த்தோட உழைப்பு இருக்குது இந்த படத்தில். ஸோ அத்தனை உழைப்பாளிகளுக்கும் என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்துலேருந்து ஒருத்தருடைய உழைப்பை எடுத்து வெளியில் வச்சுட்டாலும் இந்த படம் ஒரு ஃபுல்ஃபில் ஆகாது. ஸோ இந்த படத்தில் வேலை செஞ்ச அத்தனை டெக்னீஷியன்ஸ் அண்ட் கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாத்துக்குமே என்னுடைய நன்றி. தென் எங்கள் டேரக்டர் இசையமைப்பாளர் பேசும்போது மைக்கேல்னு சொன்னார். அவர் வேறு யாரும் இல்லை, இயக்குனர் தான், விக்னேஸ்வரன் கருப்புசாமி. அவரோட செல்ல பேர் அது, நாங்கள் அப்படி தான் கூப்பிடுவோம் அவரை. ஸோ நெக்ஸ்ட் டேரக்டர் விக்னேஸ்வரன் கருப்புசாமி அவர் வந்து எனக்கு ஷிப்பில் இருக்கும்போதே நல்லா தெரியும். ஸோ ஷிப்லேயே நாங்கள் வந்து ஒரு 3 to 4 ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ அப்போயே பிளான் பண்ணது தான் இந்த மாதிரி, ஓகே நம்ம லேண்டுக்கு போனதுக்கப்புறம் நம்ம இப்படி ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபாரின் சரக்கு ப்ராஜெக்டை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அண்ட் தென் அவருக்குள்ள நிறைய திறமை இருக்குது, நிறைய ஐடியாஸ் இருக்குது. அண்ட் மோர் தென் 10 ஸ்டோரிஸ் அவர் கையில் ரெடியாக இருக்குது. அவருக்கான பிளாட்ஃபார்ம் அமைஞ்சுது அப்படின்னா அவர் வேற லெவலுக்கு போவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் தென் என்னுடைய தயாரிப்பாளர் திரு கோபிநாத், அவர் ஒரு வழி போட்டு கொடுத்து ஒரு கேட்டு ஓப்பன் பண்ணதுனால தான் இந்த ஃபாரின் சரக்கு அப்படிங்கிற ஒரு படத்தை எங்களால் எடுக்க முடிஞ்சுது. ஸோ அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹுசைன். நான் இந்த மூவியில் மகாலிங்கம்ன்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த 300 பேர் அறிமுகத்தில் நானும் ஒரு ஆள். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஜூலை 8 தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. தேங்க்யூ ஸோ மச். என் அப்பன் சொல் என் வாழ்விற்கு அடித்தளம், என் அம்மாவின் அரவணைப்பு என் வியர்வைக்கான ஈரக்காத்து, அனைவருக்கும் தலை வணங்குகிறேன். எல்லாருமே இந்த படம் ஆரம்பித்ததை பற்றியும் இந்த படம் இந்த இடத்துக்கு வந்ததை பற்றியும் எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு சினிமா ரசிகனாக இருந்து சினிமாக்காரனாக ஆகணுன்ற ஆசையும் வெறியும் அதிகமாகி திறமையை காட்ட முடியாமல் இருந்த இடத்துல இருந்து இப்போது என்ன மாதிரியே என் கூட்டத்தையும் திறமையை காட்ட வைக்கணும்னு இந்த மேடையில் நிற்கிறதே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நார்மலாக வந்துட்டு ஒருத்தன் ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறான், சும்மா ஓடுறான்னு வச்சுக்கோங்களேன், நீ நல்லா ஓடுறடா அப்படின்னு சொல்லிட்டாலே அவன் ஓடுறானோ இல்லையோ அவனுக்குள்ள ஒரு தைரியம் அதிகமாகிடும். அந்த மாதிரி சினிமா முயற்சி பண்ணுற எல்லாத்தையுமே ஒரு தைரியம் கொடுக்குற பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், ஊடக நண்பர்களாக இருக்கட்டும், தொலைக்காட்சி நண்பர்களாக இருக்கட்டும், உங்கள் எல்லாருக்குமே என்னோட பெரிய நன்றி. அதே தைரியம் எங்களுக்கும் இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். ப்ளஸ் அதான் எல்லாருமே சொல்லிட்டாங்க 300 பேருன்றாங்க. 300 பேருன்றதே எனக்கு ரொம்ப கம்மியாக தான் தெரியுது. என்ன பட்ஜெட்டு மற்ற விஷயங்கள்ன்றனால தான் இன்னும் நிறையா பேரை யூஸ் பண்ணணும். ஏன்னா வாய்ப்பு கிடைக்காம எத்தனையோ பேர் இருக்காங்க. அதில் நான் தான் மொதல் ஆள். ஷிப்பு அது இதுன்னு சொல்கிறாங்க. நான் என் ஜேர்னி கதை வந்து ஒரு ரொம்ப பெருசு. நான் எங்கே ஆரம்பித்தேன் எங்கே முடிச்சேன்றதெல்லாம் ரொம்ப பெருசு. ஸோ அது மாதிரி திறமையை வச்சுக்கிட்டு வெளிக்காட்டவே முடியலன்ற என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்ததோ இல்லை நான் ஃப்ரெண்ட் மூலிமா கேட்டதோ இல்லை நான் ரிசர்ச் பண்ணதோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்ச ஒவ்வொருத்தரையும் நான்
முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த டீமில் ஜாயின் பண்ணியிருக்கேன். எல்லாருமே எனக்கு நன்றி சொன்னாங்க. பட் நான் நன்றி சொல்லணும்னா அது கோபிநாத்துக்கு மட்டும்தான். யார் வேணா என்ன வேணா எழுதிடலாம், என்ன வேணா பண்ணிடலாம். பணம் தான் இந்த உலகத்தில் எல்லாத்தையுமே டிசைட் பண்ணுறது. பணம் கொடுக்கறது அந்த மனுஷன் தான். எத்தனையோ ரிஜெக்ஷன்ஸ். ஃபர்ஸ்ட் கேள்வியே வந்து 300 பேர் அறிமுகம், 300 பேர் அறிமுகம் நாங்கள் பெருமையாக சொன்னால் கூட அந்த 300 பேர் அறிமுகன்றது தான் எங்களுக்கு வந்து ஒரு டிஃபால்ட் விஷயமா இருந்துச்சு. புதுசாக இருக்கிற எல்லாரையுமே நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க, பெரிய ஆர்டிஸ்ட் யூஸ் பண்ணல, பெரிய செலிபிரிட்டிஸ் யூஸ் பண்ணல அப்படின்னு. ஆனால் எனக்குள்ள இருந்த ஒரு தைரியம் என்னன்னா, என்னதான் பெரிய செலிபிரிட்டியா இருந்தாலும் எல்லாருமே அவங்களோட முதல் படத்துல அவங்க அறிமுக நாயகர்கள் தான், அறிமுக டெக்னீஷியன்ஸ் தான். அந்த மாதிரி இங்க இருக்கிற இந்த மேடையில் இருக்கிற எல்லாருமே ஒரு பெரிய செலிபிரிட்டிஸாகவும் மாத்திடுவாங்க, அவங்களே ஆயிடுவாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஒவ்வொருத்தரா சொன்னா நிறைய சொல்லிட்டே போனோம். எல்லாருமே இந்த படத்துல அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்ல பூந்து விளையாண்டுருக்காங்க. படமா பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா கனெக்ட் ஆகும். ஃபாரின் சரக்குன்னு எல்லாருக்குமே வந்துட்டு என்னடா ஃபாரின் சரக்கா அப்படி இப்படின்னு நிறைய தாட்ஸ் வரும், நிறைய கேள்விகள் வரும். கண்டிப்பா மெயின் விஷயம் என்னன்னா பெர்செப்ஷன் சார். அதாவது எல்லாருக்குள்ளேயுமே வந்து தோணல்கள் இருக்கும். இப்போ ஒரு பர்சனா இருக்கட்டும், ஒரு பொருளா இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்மளா ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை பார்த்தோன்னே நம்மளா ஒன்று ஜட்ஜ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் உங்ககிட்ட பழகினாலோ இல்லை நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் இருந்தாலோ, சரி நான் வேற ஒன்று நினைச்சேன், ஆனா இங்க இவர் வேற மாதிரி இருக்காரு அப்படின்ற நமக்குள்ள ஒன்று தோணும்ல. ஸோ அந்த மாதிரி தான் சார். ஃபாரின் சரக்குன்னு டைட்டில் பார்த்தோன்னே உங்களுக்குள்ள நிறைய தாட்ஸ் வரலாம். ஆனா படமா பார்க்கும்போது தான் அது உண்மையிலே ஃபாரின் சரக்குனா என்ன அப்படின்றது உங்களுக்கு புரிய வரும். குஜராத்ல இருந்து தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நடுவில் நடக்கிற ஒரு கதைக்களம் சார். ஸோ அந்த கதைக்களத்தோட மையக்கரு தான் ஃபாரின் சரக்கு. சொன்ன மாதிரி அதே தான் அண்ணன் அறிமுகப்படுத்துற மாதிரி அந்த ஷிப்போட ஜேர்னியில் ஸோ சவுத் சைனா சீல கிராஸ் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி நான் ஸ்டோரி கொடுத்தேன். அவர் படிச்சுட்டு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னார். நல்லா இருக்கு, இது கொஞ்சம் கோர் வேல்யூ ஆட் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொன்னார். ஸோ அந்த 2 நாளில் கோர் வேல்யூ ஆட் பண்ணி கொடுக்கும்போது எனக்கும் அது ரொம்ப கான்ஃபிடென்ட் வந்துச்சு. ஸோ வந்தாச்சு. இத்தனை ரிஜெக்ஷன்ஸை தாண்டி சினிமாவில் படத்தை ரிலீஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் உடனடிக்கும் மிகப்பெரிய வணக்கங்கள். ஃபாரின் சரக்கு இது முழுக்க தன்னம்பிக்கையாலும் கடின உழைப்பையாலும் வளர்ந்த படம். இது கிட்டத்தட்ட 300 பேர் அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதில் நானும் ஒருத்தன். திறமை இருந்தும் வாய்ப்பு கிடைக்காத ஒவ்வொரு கலைஞரும் தேடி வந்து வாய்ப்பு கொடுத்திருக்க எங்கள் இயக்கம் விக்னேஸ்வரன் கருசார்பிக்கு மிகப்பெரிய நன்றிகள். ஃபாரின் சரக்கு நம்ம ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் இது மிகப்பெரிய வாழ்வியல் படம். உங்கள் ஒவ்வொரு லைஃப்லையும் கனெக்ட் ஆகிற மாதிரி படம் இது. கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் இந்த படம் பிடிக்கும். நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டு நல்லபடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். கண்டிப்பாக எங்கள் எல்லாத்துக்கும் பேர் ஆதரவு தரணுன்றதை கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த அன்பு தம்பி இயக்கம் மைக்கேல் விக்னேஸ்வரன் கருப்பசாமிக்கு மிகப்பெரிய நன்றி. கோ ப்ரொடியூசர் கோபிநாத் அண்டு சுந்தர் அவங்களுக்கும் நன்றி சொல்கிறேன். பட குழுவினருக்கு வாழ்த்துக்கள்.